Hare Krishna. Hare Krishna, Krishna Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம நேத்து 13வது சாப்டர் விஸ்வரூப தரிசனம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல பகவான் எதிர்காலத்தையும் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இருந்தார். எதிர்காலம் அப்படின்னா இங்க என்ன அப்படின்னு அர்த்தம்னா, இங்க இந்த இது படி பார்த்தோம்னா அந்த குருட்சேத்திர போர்ல வெற்றி யார் பக்கம், சோ அந்த ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு காமிச்சார். 2 ஸ்லோகத்துல 2 எக்ஸாம்பிளோட காமிச்சார். 28வது ஸ்லோகத்துல ஒரு நதிகள் எப்படி கடலை நோக்கி செல்வது போல மாவீரர்கள் அவருடைய எரிகின்ற வாய்க்குள்ளே போய்கொண்டே இருந்தார்கள் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். அப்புறம் இன்னொரு எக்ஸாம்பிள் கொழுந்து விட்டு எரியும் நெருப்பிலே அழிவை நோக்கி நுழையும் விட்டில் பூச்சிகளை போல எல்லா மக்களும் உங்களுடைய வாய்க்குள் வேகமாக நுழைவதை நான் காண்கின்றேன் அப்படின்னு 2 எக்ஸாம்பிள் சொன்னார். அந்த 2 எக்ஸாம்பிள்லயும் நம்ம ஒரு கருத்து பார்த்தோம். எப்படி வேற வழி இல்லாம இருக்கிறவங்க எது நன்மை எது தீமை அப்படின்னு யாரு பக்கம் தர்மம் அப்படிங்கறதுலாம் தெரியாம வழி இல்லாம நிக்கிறாங்க இல்லைங்களா. வழி இல்லாமல் இருக்கிறவங்க, அதாவது செஞ்சோற்று கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ணன் எப்படி செஞ்சோற்று கடனுக்காக தானே துரியோதனன் பக்கம் வைக்கணும்னா, அப்போ தர்மம் எது அதர்மம் எது அப்படின்னு அவன் சிந்திக்கவே இல்லை. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க அசுரர்கள், அவங்களுக்கு வழி தெரியாததுனால அவங்களுடைய காரியங்கள் எல்லாமே அவர்களுக்கே அழிவை தரக்கூடியது அப்படிங்கிறது 2 எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம். சோ அந்த மாதிரி எதிர்காலத்தை காட்டினார் அர்ஜுனனுக்கு. அந்த 2 உதாரணங்களையும் பார்த்தோம். இப்போ 30வது ஸ்லோகம் பார்த்துட்டோம். நம்ம 31வது ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிக்கணும். அக்யாகிமிதோ பவான் உப்ரரூபோ நமோஸ்து தேவ வரப்ரசீத விஞ்ஞாதுமிச்சாமி பவந்தமாத்யம் நகி பிரஜானாமி தவ பிரவிருத்திம். தேவர்களின் இறைவனே, உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். உமக்கு எனது வணக்கங்கள், என்னிடம் கருணை காட்டும். தாங்களே ஆதிபுருஷர், உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாதான் அதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு இங்க சொல்றாரு பகவான். தேவர்களை எல்லாம் படைச்சு அவர்களுக்கு எஜமானராக இருக்கக்கூடியவர். இப்போ ஒரு உக்கிரமான ரூபத்தை காமிச்சதுனால அர்ஜுனர் ஒரு குழப்பமும் பயமும் ஏற்படுகிறது. சோ எவ்வளவு பெரிய மகான், எவ்வளவு உயர்ந்தவர் இவர்
நம்ம வந்து ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு கில்ட்டியா ஃபீல் பண்றாரு அவரு. சோ உமக்கு எனது வணக்கங்கள். சோ என்னிடம் கருணை காட்டும். சோ இந்த உக்கிரமான ரூபத்தை பார்த்து நான் குழம்பி போயிருக்கிறேன். அதனால எனக்கு கருணை காட்டுங்க. நீங்க தான் ஆதி புருஷர் அப்படிங்கிறது தெளிவா நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி நீங்க வந்து இந்த உலகத்துல வியாபிச்சு இருக்கிறீங்க, விஸ்வரூபமா இருக்கிறீங்க அப்படிங்கிறதுடைய நோக்கம் என்ன? அது நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இவர்தான் கேட்டதே. நீங்க வந்து எப்படி வந்து எல்லாத்துலயும் பரவி இருக்கிறேன்னு சொன்னீங்களே, நீங்க அது எப்படி பரவி இருக்கிறீங்க அப்படின்னு ஸ்டார்டிங்ல இவர் தான் கேட்டாரு. இப்ப இவரே வந்து என்ன சொல்றாரு, உங்களுடைய நோக்கம் என்ன என்று அறியாததால் அதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு வந்து கேட்கிறார். இந்த 2 ஸ்லோகம் நம்ம நேத்து பார்த்தோம். இதுக்கு வந்து பகவான் வந்து என்ன சொல்றார் பார்க்கலாம். இந்த ஸ்லோகம் கூட நம்ம பார்த்தோம், பரவாயில்ல. ஸ்ரீ பகவானுவாச்ச காலோஸ்மி லோகோ பிரவருத்தோ லோகான் சமாஹர்த்தும் இக பிரவருத்த ருதோ வித்வாம் ந பவிஷ்யந்தி சர்வே ஏவ ஸ்திதா பிரத்யனிகேஷு யோதா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான். காலம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு விடையை சொல்லக்கூடியது. நம்ம கூட வீட்டுல பேசிக்கும் போது நம்ம சொல்றோம், எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும், எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும், நீ பொறுமையா இரு அப்படின்னு சொல்றத நம்ம கேட்டிருக்கிறோம். சோ காலம் வந்து எல்லாவற்றையும் அழிக்கக்கூடியது, உலகத்திலேயே மிகப்பெரியது. எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். காலோஸ்மி அப்படிங்கிறார். எல்லாவற்றையும் அழிக்கக்கூடிய காலம் நான். உங்களை தவிர, அதாவது பாண்டவர்களை தவிர. பாண்டவ புத்திரர்கள் கூட அஸ்வத்தாமனால அழிக்கப்பட்டுட்டாங்க. அந்த கதை நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? சோ பாண்டவ புத்திரர்களும் அழிஞ்சிட்டாங்க. சோ இந்த 5 பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும், கௌரவ சேனையிலும் சரி பாண்டவ சேனையிலும் சரி இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அழிக்கப்பட்டு விடுவார்கள் அப்படிங்கிறது இங்க தெரியும். இங்க வந்து பகவான் வந்து சொல்றார் இந்த ஸ்லோகத்துல. तस्मात्त्वम् उत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रुं पुङ्क्ष्व राज्यं संवृत्तम् मवैवते निकता पूर्वमेव நிமித்தமாத்திரம் பவசஸ்ய சாட்சின். சோ இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். அதுவும் இந்த லைன் லாஸ்ட் இருக்கிற லைன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிமித்த மாத்திரம் பவசஸ்ய சாட்சின், சவ்ய சாட்சின். சவ்ய சாட்சின் அப்படிங்கிறது வந்து அவருக்கு ஒரு அர்ஜுனருக்கு தரப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பெயர், ஒரு பட்டம் கூட வச்சுக்கலாம். இங்க என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். எனவே எழுந்து போரிட தயாராகு, உன்னுடைய எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாட்சியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. போரில் ஒரு கருவியாக மட்டுமே செயல்படு. நிமித்த மாத்திரம் அப்படின்னா ஒரு கருவியாக மட்டுமே. சோ இங்க என்ன சொல்றாரு, இன்னும் வந்து அர்ஜுனர் வந்து எழுந்து போருக்கு தயாரா இல்ல. அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார், ஆனா இவர் வந்து தயாரா இல்ல. அதனாலதான் போதும், நீ எழுந்துரு, தயாராகு அப்படிங்கிறாரு. சோ நீ பார்த்த இல்ல, உன்னுடைய எதிரிகளை எல்லாம் நான் ஆல்ரெடி வந்து கொன்னுட்டேன். அவங்க எல்லாம் இறந்து போனவர்கள். நீ வந்து என்ன பண்ணு அப்படின்னா, சும்மா பேருக்கு போர் செய்யற மாதிரி நீ நடிச்சா போதும் அப்படிங்கிறாரு. எப்படி செத்த பாம்பை அடிச்சுட்டு நான் அடிச்சேன் நம்ம சொல்லிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இங்க வந்து உன்ன பேர் வந்து புகழ் வந்து உனக்கு தர விரும்புகிறார், தன்னுடைய பக்தனுக்கு தர விரும்புகிறார், அந்த பெருமையை தர விரும்புகிறார் அர்ஜுனனுக்கு. அவர் ஏற்கனவே இவங்களை எல்லாம் வந்து போரிலே இறந்துபட்டவர்கள், போரிலே கொன்னுட்டார். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பீஷ்மர், துரோணர், கர்ணன், அப்புறம் எல்லா வீரர்கள் எல்லாருமே அவருடைய வாய்க்குள்ளே போயிட்டு இருக்கிறத நம்ம பார்த்தோம். பற்களால் நசுக்கப்படுவதையும் பார்த்தோம். சோ நீ வந்து என்ன பண்ணு, இந்த எதிரிகளை வென்று சும்மா பேருக்காக, நிமித்த மாத்திரம் ஒரு கருவியாக மட்டுமே செயல்படு. அப்போ பகவான் வந்து எல்லாத்தையும் பிளான் பண்ணி வச்சிருக்கிறார். அது அர்ஜுனனுக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் தான்.
சோ நம்ம வாழ்க்கையில நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளும் ஏற்கனவே இன்னைக்கு இது நடக்கணும், இன்னைக்கு இது நடக்கணும் அப்படின்னு ஆல்ரெடி வந்து நம்முடைய கர்மாப்படியும் நம்ம எல்லா இது ஆசிரியர்களின் படியும் வந்து பிளான் பண்ணப்பட்டிருக்கிறது. நான் செஞ்சேன், நான் இல்லைன்னா இது நடந்திருக்காது அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு நியாயமே கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் பகவான். அப்போ நீ வந்து உன்னுடைய எதிரிகளை வந்து போரிலே வென்று புகழுடன் அரசினை அனுபவிப்பாயாக. நீ வந்து பட்டம் சூட்டிக் கொண்டு அனுபவிப்பாயாக, ராஜயோகத்தை அனுபவி அப்படிங்கிறாரு. என்னுடைய ஏற்பாட்டால் இவர்கள் எல்லோருமே வந்து மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாட்சியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக அப்படிங்கிறாரு. சவ்யசாட்சியே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு கை தான், இந்த வலது கையில மட்டும்தான் வந்து ஸ்ட்ரென்த் இருக்கு. இந்த வலது கை மட்டும்தான் நம்மனால வந்து ஈஸியா வந்து வேலை செய்ய முடியும். ஈஸியா இல்ல, நான் சொல்றது என்னன்னா, இந்த வலது கைக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் மாதிரி இடது கையில இல்ல. வலது கை செய்கின்ற அதே ஃபாஸ்டா அதே இதே மாதிரி இடது கையில நம்மளால செய்ய முடியாது. இல்லையா மாதாஜி? கரெக்ட் தானே? இப்போ வலது கையில எழுதுறோம், இடது கையில எழுத முடியுமா? ஹரே கிருஷ்ணா. எழுத முடியாது இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்ம வலது கைக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் மாதிரி இடது கைக்கு இல்ல. சோ கரெக்ட் மாதாஜி. ஏன்னா அன்மியூட் பண்ண முடியாம எங்கேயோ போயிட்டேன், லேட் ஆயிடுச்சு. அப்போ இப்போ அர்ஜுனர் வந்து இந்த வலது கையில அம்பை வந்து பிரயோகிக்கிறார், வில் அம்பை பிரயோகிக்கிறார்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நல்லா இப்படி குறி பார்த்து அடிக்க முடியும். அதே இடது கையில இந்த கையிலையும் பயன்படுத்துவார், இப்படி திருப்பி அடிப்பார். அவருடைய உடல் பாகம் வந்து தலையை திருப்பினா மட்டும் போதும், உடம்பு திரும்ப வேண்டியது கிடையாது. சோ அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான போர் வீரர்கள் ஆப்போசிட்ல இருப்பாங்க. அப்போ இப்படி மாறி மாறி அவர்னால ஈஸியா அடிக்க முடியும், தலையை மட்டுமே திருப்பி. வில் அம்பு எப்படி பிரயோகிப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு கையில இதை பிடிச்சிருப்பாங்க, ஒரு கையில அம்பை பிடிச்சிருப்பாங்க. வலது பக்கத்துல அம்பை எய்வது ஈஸி, இதே மாதிரி இடது பக்கத்துலயும் வந்து அவரால் அம்பு எய்ய முடியும். சோ அதனாலதான் சத்திய சாட்சியே அப்படிங்கிறாங்க. சோ இந்த மாதிரி அந்த அந்த கலை அவருக்கு வந்து ரொம்ப கைவந்த கலையாக இருக்கிறது, ரெண்டு கைகளையும் சமமா பயன்படுத்துவதற்கு. அந்த மாதிரி இருக்கிறதுனால சவ்ய சாட்சி அப்படின்னு பேர் அவருக்கு. நீ வந்து போரிலே வந்து ஒரு கருவியாக மட்டும் செயல்படு அப்படிங்கிறாரு. சோ சும்மா நிமித்த மாத்திரம், சோ சும்மா பேருக்காக செயல்படு அப்படிங்கிறாரு. சோ அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில சவ்யசாட்சின் என்னும் சொல் போர்க்களத்தில் மிகவும் திறமையாக அம்பு எய்தக்கூடியவரை குறிக்கக்கூடியது. எனவே தனது எதிரிகளை கொள்வதற்கான அம்புகளை செலுத்துவதில் நிபுணனாக திகழும் அர்ஜுனன் இப்பெயரினால் அழைக்கப்படுகிறான். நிமித்த மாத்திரம் அப்படிங்கிற சொல் இங்க இருக்கு, கருவியாக ஆவாயாக என்ற சொல் மிக முக்கியமானது. அப்போ பெயரளவு விஞ்ஞானிகள் பலர் படைப்படை பற்றி கருத்து கூறும்போது இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம் என்றெல்லாம் கூறுகின்றனர். ஆனால் இருக்கலாம், இருந்திருக்கலாம் என்ற கேள்விக்கே இடமில்லை. இந்த ஜன உலகில் ஒரு குறிப்பிட்ட திட்டம் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அந்த திட்டம் என்ன? கட்டுண்ட ஆத்மாக்கள் முழுமுதற் கடவுளின் திருநாட்டுக்கு திரும்பி செல்வதற்கான ஒரு வாய்ப்பே இந்த பிரபஞ்ச தோற்றம். சோ இந்த உலகத்தை எதுக்காக படைச்சிருக்கிறாரு, நமக்கு எதுக்கு மனுஷ பிறவியை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, நம்ம மறுபடியும் நம்முடைய அப்பாவான தந்தையான அவருடைய நாட்டிற்கு நாம திரும்பி செல்லணும். அதுதான் நம்மளுடைய முக்கியமான நோக்கம். சோ இந்த ஜட இயற்கையை கட்டுப்படுத்த முயன்று வருகின்றனர். ஆனா நம்ம என்ன பண்றோம், இங்க வந்து பிறந்ததுக்கு அப்புறமா இந்த இயற்கையை வந்து கட்டுப்படுத்த முயன் பண்றோம். எப்படி? நம்ம வீட்டுல வந்து இருக்கிறோம் அப்படின்னா, நான் வந்து அம்மா, நான் சொல்றபடிதான் வந்து நீ கேட்கணும் அப்படின்னு பிள்ளைய கட்டுப்படுத்துறோம். நான் வந்து மனைவி, நான் சொல்றபடிதான் நீங்க நடக்கணும் அப்படின்னு கணவனை கட்டுப்படுத்துறோம். ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கும் போது நம்ம அங்க இருக்கிற அந்த ஒரு சிஇஓ இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள கட்டுப்படுத்த முயற்சி பண்றோம். இந்த மாதிரி எல்லாம் நான் சொல்றபடிதான் நடக்கணும் அப்படின்னு ஆளுமையை வெளிப்படுத்த முயற்சி, நம்மளுடைய அந்த இதை வெளிப்படுத்துறோம். சோ கட்டுப்படுத்த முயல்கின்றோம். சோ அந்த மாதிரி அது அதிகார மனப்பான்மை இருக்கிற வரைக்குமே இந்த கட்டுண்ட வாழ்க்கையில தான் நம்ம ஒரு கண்டிஷன்டு சோல்ஸா தான் நம்ம இருக்க முடியுமே தவிர, நம்ம வந்து பரமபுருஷரோட திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு
கிருஷ்ண உணர்வை அடைய முடியாது. சோ நம்ம எப்ப வந்து இந்த இதுல இருந்து மெட்டீரியல் அந்த குணங்கள்ல இருந்து அந்த ரஜோ குணத்திலிருந்து வெளியில வர்றோமோ, தமோ குணத்திலிருந்து வெளியில வர்றோமோ, நம்ம வந்து சர்வெண்ட் ஆஃப் காட், நம்ம வந்து சேவை செய்ய பிறந்தவர்கள் பகவானுக்கு, நம்ம வந்து கொஞ்ச நாள் இங்க இருந்துட்டு போக போறோம். இப்போ இருக்கிற இந்த கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாருமே இந்த பிறவியில இந்த உடம்பால நம்மளுக்கு சம்பந்தப்பட்டவர்கள். இந்த உடம்பு அழியக்கூடியது. இந்த உடம்பு அழியும் போது இவங்க எல்லாருடைய உறவுகளும் வந்து காணாமல் போயிடும். சோ அப்போ நம்மளுக்கு எது நிரந்தரமானது? பகவானுடைய ரிலேஷன்ஷிப் தான். அதுதான் முக்கியத்துவம் தரணுமே தவிர அதுக்காக இவங்களை எல்லாம் விட்டுடணும் அப்படின்னு சொல்லல. இவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பர்ஃபெக்டா எல்லா விதத்திலும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி பகவானுக்கு செய்ய வேண்டிய காரியங்களும் பர்ஃபெக்டா நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் அதை செஞ்சுக்கிட்டே பகவானை நினைச்சுக்கிட்டே செய்யுங்க அப்படிங்கறதுதான் கிருஷ்ண உணர்வு. சோ எப்படி அந்த கிருஷ்ண உணர்வை புரிந்து கொண்டு அதை வளர்த்துக்கிறோமோ அவன் தான் புத்திசாலி அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் இங்க சொல்றார். பரமபுருஷரின் விருப்பத்தின் அடிப்படையில் அவன் போரிட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறான். அப்போ உனக்குன்னு பிரிஸ்கிரைப்டு டியூட்டி இருக்குல்ல அர்ஜுனா, அது என்ன? நீ ஒரு சத்திரியன். சோ நீ வந்து போரிட வேண்டும், அதை நீ கரெக்டா செய் அப்படிங்கிறாரு. சோ அதை வந்து நீங்க வலியுறுத்துகிறார் இங்க. அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சோ நிமித்த மாத்திரம் அப்படின்னா நம்மளும் கூட நம்மளுடைய லைஃப்ல வந்து நிமித்த மாத்திரம், அதாவது ஒரு கருவியாக செயல்பட வேண்டும். சோ நம்மளுக்கு என்ன வாழ்க்கை கிடைச்சிருக்குதோ அது வந்து பகவானால் கொடுக்கப்பட்டது. அந்த வாழ்க்கையில நமக்கு என்ன கடமைகள் இருக்குதோ அதை வந்து நம்ம செய்யணும். அதுக்கு நான் தான் காரணம், நான் தான் காரணம் அப்படிங்கிற நினைப்பு வரவே கூடாது. நாம் சேவை செய்ய பிறந்தவர்கள். நான் தான் செய்யறேன் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சுன்னா நம்ம வந்து பகவானோட பிளானுக்கு எகெயின்ஸ்டா நடக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். சோ பகவானோட பிளான் படிதான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறது தான், அதுபடி நடக்கிறது தான் நம்ம புத்திசாலித்தனம். சோ பகவான் வந்து நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்தா கூட நம்ம என்ன நினைச்சுக்கணும்? இந்த ஜென்மத்துல கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தா இருக்கும் போதே இதை அனுபவிச்சிடணும். இது நம்ம முன்னாடி செய்த ஒரு காரணத்தினாலதான், ஏதோ பாவம் செய்த காரணத்தினாலதான் நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம கஷ்டம். அதை வந்து அனுபவிக்கிறதுக்கு மனசுலயும் நம்மளுக்கு வலிமையை கொடுத்திருக்கிறார், உடம்புலையும் வலிமையை கொடுத்திருக்கிறார். சோ இப்பவே இதை அனுபவிச்சு முடிச்சிடணும். சோ இது அப்ப பகவானுடைய கருணை இது அப்படின்னு நினைக்கிறோம். காட்ஸ் கிஃப்ட் அப்படின்னு தான் நினைக்கிறேனே ஒழிய நான் வந்து ஏன் எனக்கு மட்டும் ஏன் அப்படி நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கலையே, எனக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற நினைப்பெல்லாம் நம்மளுக்கு வரக்கூடாது. நான் தான் செய்யறேன் அப்படிங்கிற நினைப்பும் வரக்கூடாது. அது புத்திசாலித்தனமே கிடையாது. 34வது ஸ்லோகம். துரோணம் சபீஷ்மம் ஜயத்ரதம் ச கர்ணம் ததான்யான் அபியோத வீரான் மயா கதாம் ஸ்வம் ஜகிமா விதிஷ்டா யத்யஸ்வத்ஜேதாரணே சபத்னான் யத்யஸ்வத்ஜேதாசி ரணே சபத்னான். சோ துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர வீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அளிக்கப்பட்டு விட்டனர். ஆனா போர்க்களத்துல அவங்க நிக்கிறாங்க. ஆனா பகவான் அவருடைய இதுல இவங்களை எல்லாம் ஆல்ரெடி வந்து அழிச்சிட்டார். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவங்களை கொல்றதுனால எனக்கு பாவம் வரும், என் கைகள் ரத்தத்தவை படிந்தவையாகிவிடும், இவர்களை எல்லாம் கொண்டுட்டு எனக்கு என்ன சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் புலம்பி தள்ளிட்டார் அர்ஜுனர். அதனாலதான் இவங்கெல்லாம் ஆல்ரெடி நான் கொன்னுட்டேன், கவலைப்படாத அப்படிங்கிற. அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக, உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். சோ அவங்களோட போர் செஞ்சு அவங்கள வந்து நீ வந்து வீழ்த்திடு அப்படின்னு வந்து சொல்றார். ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். ஒவ்வொரு திட்டமும் முழுமுதற் கடவுளாலேயே உருவாக்கப்படுகிறது. இருப்பினும் அந்த திட்டத்தை செயல்படுவதற்கான பெருமையை தனது பக்தர்களுக்கு வழங்க அவர் விரும்புகின்றார். எப்படி வந்து ஒரு செத்த பம்பை அடிச்ச மாதிரி அடிச்சுட்டு சும்மா போரிடுற மாதிரி பண்ணிட்டு நீ வந்து அந்த பெருமையை ஏத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா. அப்போ அர்ஜுனரை பெருமைப்படுத்த விரும்புகிறார். அவரது விருப்பப்படி அவரது திட்டங்கள் நிறைவேற்றும் பக்தர்களிடம் அவர் மிகவும் அன்புடனும் கருணையுடனும் உள்ளார். எனவே ஒவ்வொருவரும் கிருஷ்ண உணர்வில் செயல்பட்டு ஆன்மீக குருவின் மூலமாக முழுமுதல் கடவுளை புரிந்து கொள்ளும்படி தமது வாழ்வை வடிவமைக்க வேண்டும்.
முழுமுதற் கடவுளின் திட்டங்களை அவரது கருணையால் புரிந்து கொள்ள முடியும். அவரது பக்தர்களின் திட்டங்களும் அவருடைய திட்டங்களை போன்றதே. சோ பக்தர்களோட திட்டங்கள் பகவானுடைய திட்டங்கள். சோ யாருக்கு? முழு கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்களுக்கு. அத்தகைய திட்டங்களை பின்பற்றி தனது வாழ்க்கை போராட்டத்தில் ஒருவன் வெற்றி பெற வேண்டும். சோ இங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆன்மீக குருவின் மூலமாக. சோ நம்ம நேரடியா வந்து கிருஷ்ணரை அணுக முடியாது. அப்போ ஆன்மீக குரு என்ன சொல்றாரோ அதன்படி நம்ம நடக்கணும். இப்ப நம்மளுக்கே ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து ஆன்மீக குரு கிட்ட போறோம். அப்போ ஆன்மீக குரு கிட்ட போகும்போது அதுக்கு இந்த மாதிரிதான் அவர் சொல்யூஷன் தரணும் அப்படின்னு நினைச்சிட்டு போக கூடாது. அப்ப அதுக்கு எகெயின்ஸ்டா ஆன்மீக குரு வேற மாதிரி சொன்னா அதை அப்படியே ஏத்துக்கணுமே ஒழிய நம்ம வந்து இல்ல குரு மகாராஜ் எனக்கு வந்து இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவரை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணக்கூடாது. அப்படி கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணினா அது வந்து நம்ம கடவுளுடைய திட்டத்திற்கு எதிராக நம்ம செயல்படுகின்றோம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுதான் ஸ்ரீல பிரபுபாதர் இந்த உரையில நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார். சோ பகவானின் விருப்பம் இது. அவருடைய ஒரு பார்வையாலேயே எல்லாவற்றையும் படைக்கும் அவருக்கு, அதாவது இந்த போர்க்களத்துல இந்த போர் நடக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவரோட ஒரு பார்வையே போதும். ஏன்னா ஒரு பார்வை போற போக்குல ஒரு பார்வை பார்த்துட்டு போகும்போதே ஜட உலகங்கள் அனைத்தையுமே அவர் படைத்து விடுகிறார். அப்படிப்பட்டவருக்கு இது வந்து ஒன்றுமே கிடையாது. இந்த போர்க்களம் வரவேண்டிய அவரு பர்சனலா இந்த போர்க்களத்திற்கு அவருக்கு வரவேண்டிய அவசியமும் இல்லை. துவாரகையிலேயே உட்கார்ந்துட்டு மனதால நினைத்தாலும் கூட இக்காரியங்களை கச்சிதமாக முடிச்சிடலாம். ஆனா அந்த பெருமையை தனது பக்தனுக்கு தரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால அர்ஜுனனுக்கு இந்த பெருமையை தரணும்னு நினைச்சதுனால அவர் வந்து இங்க வந்து தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லி அவனை வந்து உற்சாகப்படுத்தி போரிலே ஈடுபட சொல்றாரு. அர்ஜுனனுக்கு ஸ்டார்டிங்ல வந்து யார் ஜெயிப்பார்கள், ஃபர்ஸ்ட் செகண்ட் சாப்டர்ல தான் பார்த்தோம், யார் ஜெயிப்பார்கள் அப்படிங்கிற சந்தேகம் இருந்தது. அதுக்கு பதிலாகத்தான் இந்த ஸ்லோகத்தை வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். நீ வந்து உன் எதிரிகளை கவலைப்பட வேண்டாம், உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல அவர் வந்து பதில் சொல்றார். 35வது ஸ்லோகம். சஞ்சய உவாச்ச ஏதத் ஸ்ருத்வா வசனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலிர்வேபமானகிரீடி நமஸ்கிருத்வா பூய ஏவா கிருஷ்ணம் சகதம் வீர வீர பிரணம்ய. சோ திருதராஷ்டிரன் சஞ்சயன் கூறினான். சோ இப்ப சஞ்சயன் பேசுறார். அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு எங்க இருக்கிறார்? ஹஸ்தினாபுர அரண்மனையில் இருக்கிறார். இங்க நடக்கிறது எல்லாம் பார்த்துட்டு திருதராஷ்டிர கிட்ட சொல்றார். திருதராஷ்டிரர் துரியோதனன் போன்ற கௌரவர்களுடைய தந்தை. சோ முழுமுதற் கடவுளிலிருந்து இந்த உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். ஏன்னா அந்த விஸ்வரூபத்தை பார்த்த உடனே, அந்த விராட ரூபத்தை பார்த்த உடனே அவர் வந்து அந்த பெரிய உருவத்தை பார்த்து எவ்வளவு பெரிய மகான் இவர்கிட்ட போய் நம்ம எப்படியெல்லாம் நடந்துகிட்டோம் அப்படிங்கிற அந்த நினைப்பு வருது. அதனால மீண்டும் மீண்டும் வந்து அவரை வணங்குகிறார். மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவர் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். சோ அவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீல பிரபுபாதர் ஏதாவது சொல்றாரா இந்த உரைக்கு? ஆமா, முன்னரே விளக்கியபடி பரமபுருஷ பகவானின் விஸ்வரூபத்தின் சூழ்நிலையை கவனித்த அர்ஜுனன் வியப்பில் ஆழ்ந்துள்ளான். சோ ரொம்ப வியப்பா இருக்கு அவருக்கு. சோ இந்த வியப்பு அப்படிங்கிறது ஒரு செகண்டரி ரசா. எனவே அவர் தனது மரியாதை கலந்த வணக்கங்களை மீண்டும் மீண்டும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கிறார். இப்ப வந்து அவரை வந்து ஒரு நண்பனா பார்க்க முடியல, சக்கிய ரசத்துல பார்க்க முடியல அவருக்கு. சோ சாதாரண நண்பனை போலன்றி வியப்பினால் ஆழ்ந்துள்ள பக்தனை போல நான் தழுத்தழுத்தபடி பிரார்த்தனை செய்ய தொடங்குகிறான். சோ இப்போ அவருடைய பிரார்த்தனைகளை சொல்ல போறார். சோ 35 47 வரைக்கும் இந்த அர்ஜுனருடைய பிரார்த்தனைகள் தான். अर्जुन उवाच स्थाने ऋषिकेश तव प्रीत्या जगत्पृगस्कृत्य अनुरज्य च रसांसि वेदानि दिशो द्रवन्ति
சர்வே நமஸ்யந்தி சசித்த சங்கா. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே. நம்மளுக்கு தெரியும் ரிஷிகேஷ அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய புலன்களை எல்லாம் ஆள்பவர் அவர். சோ உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. சோ பகவானுடைய அந்த நாமம் வேற, பகவான் வேற கிடையாது. அவருடைய நாமத்தை பார்த்தாவே, அவருடைய திருநாமத்தை கேட்டதாலேயே அவர் எல்லா உலகங்களும் ஆனந்தம் அடைகிறது. இதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சோ நம்மளே இப்போ ஒரு வைஷ்ணவரை பார்க்கிறோம் அப்படின்னா, அவர் போட்டிருக்கிற காவி உடை, அவர் அணிஞ்சிருக்கிற அந்த திலகம், அவர் அணிஞ்சிருக்கிற அந்த துளசி மாலை, இதையெல்லாம் பார்க்கும்போது அது எல்லாம் யாரை ஞாபகப்படுத்துது? கிருஷ்ணரை ஞாபகப்படுத்துது. கிருஷ்ணரை ஞாபகம் வந்தோடனே நம்மளுக்கு அந்த அவருடைய பாஸ்ட் டைம், சில பேருக்கு அவருடைய பாஸ்ட் டைம்ஸ், சில பேருக்கு அவருடைய அழகு, இது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. அப்ப அவர் மேல ஒரு பற்று வருது. சோ சித்தர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க? மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில், சோ யோகிகள் சில பேர் யோக சக்திகளை பகவான் கிட்ட பெற்று கொண்டிருக்கிறார்கள். அந்த சித்தர்கள் அவங்க எல்லாமே பகவானை பார்த்து மரியாதையோட தங்களுடைய வணக்கங்களை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அசுரர்கள் என்ன பண்றாங்க? பயந்துக்கிறாங்க. இவர்கள் நம்ம அழிச்சிருவாரோ அப்படின்னு அந்த பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம இங்கேயும் அங்கேயும் ஓடுறாங்க. சோ இவை அனைத்தையும் சிறப்பாக நடைபெறுகின்றன அப்படின்னு இங்க அர்ஜுனன் சொல்றாரு. அதுக்கு ஸ்ரீல பிரபுபாதர் கிருஷ்ணரால் செய்யப்படும் அனைத்து செயல்களும் சரியானவை என்று கூறுகிறான். கிருஷ்ணரே பாதுகாப்பாளர். சோ நம்ம எல்லாருமே யாரோட பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்கிறோம்? பகவானுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள. அவரே பக்தர்களின் பந்தனைக்கு உரியவர். சோ யார நம்ம வணங்கணும், யாருக்கு நம்முடைய வணக்கங்களை செலுத்தணும் அப்படின்னா அது ஒரே ஒருத்தர் தான், பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். சோ அவரே அசுரர்களை அழிப்பவர். சோ அசுரர்கள் யாருன்னு நம்மளுக்கு தெரியும். அவர்களை எல்லாம் அழிக்க பிறந்தவர் யாரு? பகவான் ஒருவரே. அவரது செயல்கள் அனைத்தும் எல்லோருக்கும் நன்மை தருபவை. அவர் என்ன செஞ்சாலுமே அது மற்றவர்களுக்கு நன்மையாகத்தான் முடியும். சோ அப்போ மேல இருந்து விண்வெளியில் பல பல தேவர்கள், சித்தர்கள் எல்லாருமே போர்க்களத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத ஆர்வத்தோடு கவனிச்சுட்டு இருக்காங்க. இறைவனுடைய விஸ்வரூபத்தை அர்ஜுனன் பார்த்த பொழுது தேவர்கள் அதில் ஆனந்தம் அடைந்தனர். சோ தேவர்களும் அங்க மேல ஆன்மீக உலகத்திலிருந்து பார்த்து அதை ஆனந்தம் அடைகிறார்கள். ஆனால் பகவான் புகழப்பட்ட போது அசுரர்களாலும் நாத்திகர்களாலும் அதனை பொறுத்து கொள்ள முடியவில்லை. அர்ஜுனனை பற்றி அவர்கள் எல்லோரும் புகழும் போது அதை அசுரர்கள், நாத்திகர்கள்னா கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், ஏத்திஸ்ட், இவங்களால அதை தாங்கிக்கவே முடியல. எல்லாவற்றையும் அளிக்கும் முழுமுதற் கடவுளின் கால ரூபத்தை கண்டதால் ஏற்பட்ட இயற்கையான பயத்தால் அவர்கள் ஓடினர். சோ அந்த கால ரூபம், அந்த விராட ரூபம், விஸ்வரூபம், யூனிவர்சல் ஃபார்ம பார்த்த உடனே பயத்துல அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க. கிருஷ்ணர் பக்தர்களை மட்டுமல்லாது நாத்திகர்களை நடத்தும் முறையும் அர்ஜுனான் புகழப்படுகிறது. இறைவனால் செய்யப்படுபவை அனைத்தும் எல்லோருக்கும் நன்மையை தரும் என்பதை அறிந்துள்ள பக்தன் எல்லா சூழ்நிலையிலும் இறைவனை புகழ்கிறான். சோ எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஒரு தூய பக்தன் பகவானை புகழ்வான். மற்றவர்கள் பகவானை பயத்தோட பார்ப்பாங்க. அவங்க ஒரு பக்தன் ஏத்துக்கிற மாதிரி பகவானை அவங்க ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிறது இங்க சொல்லப்படுகிறது. எப்பவுமே ஏன் இந்திரனே எடுத்துக்கோங்க, யாராவது பகவான் தியானத்துல இருந்து ரொம்ப அவங்களுக்கு பகவான் அனுகிரகம் பண்ண போறார் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவர்களுடைய தவத்தை கலைப்பதற்காக இந்திரன் முயற்சி செய்வான். ஏன்னா அவனுக்கு அந்த அடுத்த இந்திர பதவி அவருக்கு தந்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த பயம், தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற வெறி. நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, இந்திரன் எப்பேற்பட்டவன், அவன் எப்படி யார் யாருடைய தவத்தை எல்லாம் கலைத்திருக்கிறான் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ அந்த மாதிரிதான் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகிறான். ஆனா இந்திரன் அசுரன் கிடையாது. அசுரர்கள் அப்படிங்கிறவர் யார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. சோ அவங்களுடைய குணநலன்கள் என்ன அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். சோ பதம் 37. அஸ்மாத் சதே நம நனமேரன் மகாத்மன் தரீயசே பிரம்மணோப்ய ஆதிகர்த்தே அனந்த தேவஸ்ஸ ஜகன்னிவாச தம்மஸ்வரம் சத் அசத்தத் பிரம்யத். மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே. ஏன்னா பிரம்மாவை படைச்சவரே இவர் தான் இல்லைங்களா, பகவான் தான். நீரே ஆதி படைப்பாளர்.
எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது அப்படின்னு இங்க கேட்கிறாரு. சோ இவங்க எல்லாம் படைச்சது நீங்க தான். அப்போ அவங்க எல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணணும்? தங்களுடைய மரியாதையை செலுத்த வேண்டும். எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே. எல்லையற்றவரைனா அவருடைய புகழ், அவருடைய எல்லா சக்திகளுக்கும் வந்து அன்லிமிட்டெட் இல்லைங்களா? அதை நம்ம கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. தேவர்களின் தேவனே. சோ 30 தேவர்களுக்கும் எஜமானர் பகவான். அகிலத்தின் அடைக்கலமே. எல்லாமே கடைசியில பகவான் கிட்டதான் வந்து அடைக்கலமாகணும். தாங்கள் அழிவற்றவர். பகவானுக்கு அழிவே கிடையாது. நித்தியமானவர், நிரந்தரமானவர், எல்லா காரணங்களுக்கும் காரணர். சோ காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் எல்லாமே பகவான் தான். சோ இந்த ஜட தோற்றத்துக்கு அப்பாற்பட்டவர். இந்த ஜட உலகங்களை எல்லாம் படைத்தாலும் கூட அந்த ஜட உலகத்துக்கு தேவையான முக்குணங்களையும் படைத்தாலும் கூட அவர் அதிலிருந்து தனித்து காணப்படுகிறார். சோ அவர் இது அந்த ஜட தோற்றத்திலே ஒரு பகுதி அல்ல அப்படிங்கிறது இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீல பிரபுபாதர் வந்து தன்னோட உரையிலே இத்தகைய பிரார்த்தனையின் மூலம் கிருஷ்ணரே அனைவராலும் வழிபடப்பட வேண்டியவர் என்பது அர்ஜுனனுடைய கருத்து. அனந்த என்னும் சொல் முழுமுதற் கடவுளின் ஆதிக்கத்தாலும் சக்தியாலும் கவரப்படாதது எதுவும் இல்லை என்று குறிக்கிறது. சோ முழுமுதற் கடவுள்னால அனந்த, இந்த அனந்த அப்படிங்கிற அனந்த தேவேச ஜெகன்னிவாச. சோ அனந்த அப்படிங்கிற சொல்லு என்ன சொல்லுது அப்படின்னா, கடவுள் ஆதிக்கத்தினாலும் கடவுளோட சக்தியினாலும் வந்து கவரப்படாதது எதுவுமே இல்லை. எப்படி ஒரு மேக்னெட் வந்து அயன் ஓரை வந்து அட்ராக்ட் பண்ணுதோ அந்த மாதிரிதான் பகவானோட சக்திகள் வந்து நான் எல்லாத்துக்கும் அட்ராக்ட் பண்ணிடும் அப்படிங்கிறாரு. அவரே எல்லா தேவர்களையும் கட்டுப்படுத்தவர், எல்லாரையும் விட உயர்ந்தவர். அவருக்கு மேல சமமானவரோ அவரை விட உயர்ந்தவரோ யாருமே கிடையாது. அவரே எல்லா உலகங்களுக்கும் அடைக்கலாம். கிருஷ்ணரை விட சிறந்தவர்கள் யாருமே இல்லை என்பதால் எல்லா சித்தர்களும் சக்தி வாய்ந்த தேவர்களும் தங்களது மரியாதை கலந்த வணக்கங்களை அவருக்கு சமர்ப்பிப்பது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு அர்ஜுனன் வந்து நினைக்கிறான். அதிலும் முக்கியமா என்ன சொல்றான்? பிரம்மாவை விட உயர்ந்தவர் அப்படிங்கிறாரு. சோ ஏனெனில் பிரம்மாவை படைத்தவர் அவரே. நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அவருடைய நாபிக் கமலத்திலிருந்து ஒரு தாமரை தண்டு வளர்ந்து அதுல வந்து பிரம்மாவை தோற்றுவிக்கிறாரு. சோ பிரம்மா கிருஷ்ணரின் ஒரு அங்க விரிவாக்கிய கர்போதக சாயிவின் விஷ்ணு தொப்புள் கொடியிலிருந்து உருவான தாமரையில் பிறந்தவர். எனவே பிரம்மாவும் பிரம்மாவிலிருந்து பிறந்த சிவபெருமானும் அப்புறம் பிரம்மா அப்புறம் சிவபெருமான் மற்ற தேவர்கள் எல்லாருமே வந்து தங்களுடைய வணக்கங்களை வந்து பகவானுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்னு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு இங்க வந்து அர்ஜுனர் சொல்றாரு. त्वमादिदेव पुरुष पुराण त्वमस्य विश्वस्य परं निदानं वेत्तासि वेद्यं सपरं सदाम त्वया ददं विश्वमनन्दरूप. நீரே ஆதிதேவர், நீரே புருஷர், மிகவும் பழமையானவர், இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். திரும்ப திரும்ப அவரை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஆதி தேவர், அவர்தான் ஆதி தேவர். புராணஸ் அப்படிங்கிறாரு. அப்போ பழமையானவர். அவர் பழமையானவர் தான். ஆனாலும் எங்கேயாவது நம்ம கிருஷ்ணரை வந்து வயோதிக தோற்றத்துல நம்ம எங்கேயும் ஒரு படத்திலையோ எங்கேயும் நம்ம பார்த்திருக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து எப்பவுமே நவயவ்வனம். சோ எப்பவுமே வந்து இளமையாக இருக்கக்கூடியவர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லி இருக்கிறேன். அவருக்கு வந்து குருட்சேத்திர போர் நடக்கும் போது அவருக்கு வந்து 125 வயசு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவருடைய தோற்றம் எப்படி இருந்தது? ரொம்ப ரொம்ப இளமையாக இருந்தது. நவ யவ்வனத்தில் இருந்தார். என்றைக்கும் இளமையாக இருந்தார். ஆதிதேவ அப்படின்னா ஆதிதேவர். சோ தேவர்களுக்கெல்லாம் மூலமானவர். புருஷர் அப்படின்னா அவர் ஒரு நபர். புராண அப்படின்னா அவர் மிகவும் பழமையானவர். ஆனா எப்போதும் நவயவ்வனத்தில் இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். சோ அடுத்த ஸ்லோகம். இதுக்கு ஸ்ரீல பிரபுபாதர் ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? ஆமா. நிதானம் என்றால் பிரம்மஜோதி உட்பட அனைத்துமே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரையே சார்ந்துள்ளன என்பது பொருள். சோ அந்த பிரம்மஜோதி அப்படிங்கிறது என்ன? பகவானுடைய உடம்பிலே இருந்து வெளிப்படுகின்ற அந்த பிரகாசம். சோ
இவ்வுலகில் நடப்பவை அனைத்தையும் அறிந்தவர் அவரே. மேலும் அறிவிற்கு ஏதேனும் முடிவு இருந்தால் அவரே அவ்வெல்லா அறிவின் இறுதியாவார். சோ அறிவுக்கு ஏதாவது ஒரு எல்லை இருக்கு அப்படின்னா அந்த எல்லை யாரு? பகவான் கிருஷ்ணரா தான் இருப்பாரு. அவ்வெல்லாம் அறிவின் இறுதியாவார். எனவே அறிபவரும் அறியப்பட வேண்டியவரும் அவரே. சோ வேதங்களை கற்றுக்கொள்வதன் நோக்கம் என்ன? பகவான் கிருஷ்ணரை அறிந்து கொள்வது. சோ அறிபவரும் அறியப்பட வேண்டியவரும் அவரே. எங்குமே பரவி இருக்கிறதுனால அவரே அறிவின் விளக்கு. நம்ம இப்ப எவ்வளவு PhD வாங்கி இருந்தாலும் இந்த பௌதிக உலகத்துல அது அடுத்த பிறவிக்கு நம்மளுக்கு எந்த பயனும் இல்லை. ஆனா இப்ப நம்ம செய்கின்ற கிருஷ்ண பக்தி அடுத்த பிறவியிலும் தொடரும். சோ ஒரு சின்ன அளவேனும் நம்ம ஏதாவது பண்ணியிருந்தா கூட அதை கூட விடாம நம்ம அக்கௌண்ட்ல எழுதி வச்சிருப்பார் பகவான். அடுத்த ஜென்மத்துல நமக்கு பகவானுடைய கருணை இருந்தா நம்ம எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு பக்தியை தொடர்வதற்கு நம்மளுக்கு அவர் வந்து வாய்ப்பை தருவார். அது இல்லாம இந்த பௌதிக உலகத்துல நான் வந்து PhDயோ இல்ல மெடிசனோ பண்ணிட்டு அடுத்த ஜென்மத்துல எனக்கு ஏதோ பகவானுடைய கருணையினால ஞாபகம் வருது, நான் வந்து நல்ல ஸ்பெஷலிஸ்டா இருந்தேன், டாக்டரா இருந்தேன் அப்படின்ட்டு நான் வந்து போர்டு போட்டுட்டு நான் வந்து பிராக்டிஸ் பண்ண முடியாது. நான் யாருக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது. ஏன்னா நான் அது வந்து உதவாதது. சோ இந்த பௌதிக கல்வி எல்லாமே வந்து வேஸ்ட். அந்த பௌதிக கல்வி வேஸ்ட்னா இந்த உலகத்துல இங்க வாழ்றதுக்கு மட்டும்தான் அது பயன் தரும். ஆனா பக்தி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜென்மத்திலும் நம்மளுக்கு பயனளிக்கக்கூடியது. வாயுர் யமோ நிர்வருண சசாங்கா பிரஜாபதிஸ்துவம் பிரபிதாமகஸ்ச நமோ நமஸ்தேஸ்து சகஸ்ரகிருத்வ புனஸ்ஸபூயோபி நமோ நமஸ்தே. நீரே வாயு, நீரே யமன், நீரே அக்னி, நீரே வருணன், நீரே சந்திரன். சோ எல்லாமே நீங்க தான். முழு உயிர்வாணியான பிரம்மாவும் நீரே, அந்த பிதாமகனின் தந்தையும் நீரே. எனவே எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமக்கு ஆயிரம் ஆயிரம் முறைகள் மீண்டும் மீண்டும் நான் சமர்ப்பிக்கின்றேன். மறுபடியும் மறுபடியும் தன்னோட வணக்கத்தை சொல்றார். சோ அவரே வாயுவாக இருக்கிறார். அவரே நம்ம பஞ்சபூதங்கள் அனைத்துமே அவருடைய பிரிந்த சக்திகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவருடைய ஒரு கண் வந்து சந்திரன், ஒரு கண் சூரியன், அவரே எல்லாம் வருணன், அக்னி, யமன், அவரேதான் வந்து யமன் அப்படிங்கிறது கூட நம்ம பார்த்தோம். சோ இதுக்கு ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் தன்னோட உரையில அப்படின்னா, எங்கும் நிறைந்திருக்கும் காற்று. சோ எல்லா இடத்துலயும் காற்று நிறைஞ்சிருக்குது. எல்லா தேவர்களையும் விட முக்கியமான பிரதிநிதி என்பதால் சோ வாயு அப்படிங்கிறது ஒரு தேவர். சோ அவர் வந்து முக்கியமானவர். மத்த விஷயங்களை விட மத்த ஐம்பூதங்கள்ல இவர் ரொம்ப முக்கியமானவர் வாயு. சோ இறைவன் இங்கு வாயு என்று அழைக்கப்படுகிறார். வைஷ்ணவத்துல கூட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வாயு ஜீவோத்தமா ஹரி சர்வோத்தமா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இங்கே பிதாமகனின் தந்தையும் நீரே, பிரம்மாவும் நீரே, பிதாமகனின் தந்தையும் நீரே. எனது மரியாதை கடந்த வழக்கங்களை உமக்கு ஆயிரம் ஆயிரம் முறைகள் மீண்டும் மீண்டும் சமர்ப்பிக்கின்றேன். மேலும் கிருஷ்ணரை அர்ஜுனன் பிதாமக, அதாவது பிதாமகனின் தந்தை என்று அழைக்கிறார். ஏனெனில் அவரே பிரபஞ்சத்தில் முதல் உயிர்வாளியான பிரம்மாவின் தந்தையாவார். சோ பிரம்மாவை படைச்சவர் அவர். அப்போ பிரம்மாவுக்கு தந்தை யாரு? பகவான் தான். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு? பிதாமகனின் தந்தை, அதாவது பிரம்மாவின் தந்தை அப்படிங்கிறாரு. ஏன்னா முதல் உயிர்வாளி, இந்த பிரபஞ்சத்துல முதல் முதல் தோற்றுவிக்கப்பட்ட உயிர்வாளி பிரம்மா. அதனால நம புரஸ்தாத் அத பிருஷ்டதஸ்தே நமோஸ்துதே சர்வத ஏவ சர்வ அனந்த வீர்யாமித விக்ரமஸ்வம் சர்வம் சபாப்னோசி ததோசி சர்வ. முன்னிருந்தும் பின்னிருந்தும் எல்லா திக்குகளில் இருந்தும் உமக்கு வணக்கங்கள். எல்லையற்ற சக்தியே, எல்லையற்ற வலிமையின் இறைவன் நீரே. தாங்கள் எங்கும் பரவி இருப்பதால் நீரே எல்லாம். சோ எல்லாமே நீங்க தான் அப்படிங்கிறாரு. எல்லா திசைகளும் 8 திசைகளிலும் நீங்க பரவி இருக்கிறீங்க. எல்லையற்ற சக்தி உங்களோடது, எல்லையற்ற வலிமை உங்களோடது அப்படிங்கிறாரு. சோ இங்க ஸ்ரீல பிரபுபாத தன்னோட உரையில தமது நண்பனான கிருஷ்ணனின் மீதான அன்பு பரவசத்தினால் அர்ஜுனன் அவருக்கு எல்லா திக்குகளிலிருந்தும் வணக்கம் செலுத்துகிறான். எல்லா திசைகளிலிருந்தும் விழுந்து விழுந்து வணங்குறாரு. எல்லா சக்திகள் மற்றும் வலிமைகளுக்கு எஜமானர்.
போர்க்களத்தில் கூடியிருந்த எல்லா மாவீரர்களை விட உயர்ந்தவர். போர்க்களத்துல அத்தனை கோடிக்கணக்கான பேர் கூடியிருக்கிறாங்க, அவர்களை எல்லாம் விட உயர்ந்தவர் நீரே அப்படின்னு புகழ் பாடுறாரு. ஏன்னா அவரை வந்து ரொம்ப சாதாரணமா நினைச்சிருந்தாரு. ஆனா அவர் சாதாரணம் கிடையாது, அவர் பெரிய மகான் அப்படிங்கறத வந்து அந்த விராட ரூபத்தை பார்த்ததிலே இருந்து அவர் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால அவருக்கு வந்து இந்த மாதிரியான குளோரிபிகேஷன் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. போர்க்களத்தில் கூடியிருந்த எல்லா மாவீரர்களை விட உயர்ந்தவராக கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்கிறார். விஷ்ணு புராணத்துல ஒண்ணு சொல்லப்படுகிறது, யோயம் தவாகதோ தேவ சமீபம் தேவதாகன சத்வம் ஏவ ஜகத் திருஷ்டா யத சர்வ கதோ பவான். அதனுடைய அர்த்தம், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளே, தங்களுக்கு முன் வருபவர் யாராக இருந்தாலும், தேவராக இருந்தாலும் அவர் தங்களால் படைக்கப்பட்டவரே. பகவானுக்கு முன்னாடி யார் வந்தாலுமே, எங்கிருந்து வந்தாலுமே அவர் வந்து யாரால படைக்கப்பட்டிருக்கணும்? ஒரே ஒருத்தர் தான், அது பகவானால மட்டும்தான் படைக்கப்பட்டவர். அது தேவராக இருந்தாலும் கூட அவர்கள் வந்து உம்மால் படைக்கப்பட்டவர். சோ யார் உங்க முன்னாடி வர்றாங்களோ அவங்களை எல்லாம் படைச்சவர் நீரே அப்படின்னு இந்த விஷ்ணு புராணத்துல ஒரு ஸ்லோகம் சொல்கிறது. சோ அவர்தான் எல்லாம் அப்படிங்கிறது இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க முடியுது. நான் இதோட ஸ்டாப் ஷேர் பண்றேன்.